2 நாளாவே கோல்டு இல்லாம ட்ரை காஃபாவே இருக்கு. மேபி சீசனல் சேஞ்ச்னால கூட இருக்கலாம். காஃப் சிரப் எடுத்தா பயங்கரமா தூக்கம் வருது. காலையில ஒரு தடவ காஃப் சிரப் எடுத்துட்டு 9 மணிக்கு படுத்தேன். திரும்ப எந்திரிக்கும்போது மணி 12 மணிக்கு மேல ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு தான் மதியானம் சமையலுக்கு உள்ள வந்தேன். இனிமேலுக்கு அப்புறம் குழம்பு, பொரியல்னு வச்சா லேட் ஆகும்னு சிம்பிளா ஒன் பாட் ரைஸா பண்ணிடுவோம்னு ஒன் பாட் வெஜிடபிள் ரைஸ் தான் பண்ணேன். சண்டே வாங்குன சிக்கன்ல கிரீன் சிக்கன் மாரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு கொஞ்சமா போன்லெஸ் பீசஸ் மட்டும் எடுத்து ஃப்ரீசர்ல உள்ள வச்சிருந்தேன். அந்த சிக்கனையும் மார்னிங்கே எடுத்து வெளியில வச்சிருந்தேன். சரி இன்னைக்கு இந்த சிக்கனையும் ஒரு சிம்பிளான கிரேவி மாரி பண்ணிட்டா, ஈவினிங் டைம்ல தோசை இல்ல இட்லிக்கு தொட்டுக்கலாங்கிறதுக்காக அதையும் கையோட பண்ணேன். கிரீன் சிக்கன் கான்செப்ட்ல தான் பண்ணேன். காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்திருந்தேன். மிளகாய் தூளும் அந்த கிரீன் கலரும் சேர்த்து மிக்ஸ் ஆனதுனால கிரீன் கலர் கொஞ்சம் டம்மியான மாரி ஆயிடுச்சு. நம்ம சேனல்ல ஒரு லாங் வீடியோ வாரத்துக்கு 1 போட்டுக்கிட்டு இருந்தேன். ட்ரை காஃப் இருக்கிறதுனால ரெக்கார்டிங் பண்ணவே முடியல. காஃப் சரியானதுக்கு அப்புறமா ரெக்கார்டிங் பண்ணிட்டு அப்லோட் பண்றேன். இன்னைக்கு லஞ்சுக்கு ஒன் பாட் வெஜ் ரைஸ் பண்ணியிருக்கேன். கூடவே தயிர் பச்சடி அண்ட் சிப்ஸ்.